LNP Renewable System சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம MEP பேசிக்ஸ் பார்ட் 6 பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 to 5 மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் MEP பேசிக்ஸ் பார்ட் 1 to 12 தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம சிம்பிள்ஸு, அப்ரிவேஷன்ஸு, அக்ரோனிம்ஸ் எல்லாம் பயன்படுத்துவோம். ஸோ அதை ரெஃபர் பண்ணும்போது எதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் வீடியோட இந்த பாட்டை பார்க்குறது மூலமாக உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்ட் 6ல் என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FCUவில் எத்தனை விதமான FCUs இருக்குது, ஓகேங்களா. ஒரு மேக்ஸிமம் நம்ம வெலாசிட்டி ரேஞ்சில் ஒரு டக்ஸை டிசைன் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பில்டிங்ஸ்க்கு அது என்னென்ன ரேஞ்சஸ் இருக்குது, ஓகேங்களா. ஒரு பெஸ்ட் கோர் லே அவுட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் ரூமை செலக்ட் பண்ணணும், எப்படி வந்து ஒரு ப்ரொப்பலர் ஃபேனில் ஏற்படக்கூடிய நாய்ஸஸை நீங்கள் ரெடியூஸ் பண்ண முடியும், ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு ப்ரொப்பலர் ஃபேனில் நீங்கள் வந்து வைப்ரேஷனை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபேன் காயில் யூனிட்ஸு. பேசிக்கலாக அதில் ஒரு ஃபில்டர், சப்ளை ஃபேன் இருக்கும், ரிட்டர்ன் ஏர் இன்லெட் இருக்கும், கூலிங் காயில்ஸ் இருக்கும், சரிங்களா. இப்படி தான் ஒரு ஃபேன் காயில் யூனிட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து ரீஹீட் ஃபங்க்ஷன்ஸோடையும் இருக்கும், ரீஹீட் ஃபங்க்ஷன் இல்லாமையும் இருக்கும் ஃபேன் காயில் யூனிட்ஸு, சரிங்களா. இது வந்து ஹரிசாண்டல் சீலிங் சர்ஃபேஸ் மவுண்டட் டைப்லேயும் இருக்குது, ஹரிசாண்டல் சீலிங் ரெசஸ் மவுண்டட் டைப்பில் இருக்குது. அதே மாதிரி வெர்டிக்கல் ஃப்ளோர் மவுண்ட்டும் இருக்குது, வெர்டிக்கல் ஹை வால் மவுண்டட் டைப்லேயுமே வந்து ஃபேன் காயில் யூனிட்ஸு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேன் காயில் யூனிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து கூலிங்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு கூலிங் காயில் போதும். பட் சில நேரத்தில் ரீஹீட் ஆப்ரேஷன்ஸை பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு தைரிஸ்டர்ஸை யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் நம்ம ஹீட்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸ்டேஜ் 1 ஹீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹீட்டர் மட்டும் தான் இருக்கும். ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 ஹீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் 3 டிஃப்ரெண்ட் ஹீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அப்போ டியூரிங் வின்டர் சீசனில், சரிங்களா, நல்ல கூலிங் எஸ்டாப்ளிஷாக இருக்கும்போது அங்கே ஹீட்டிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸாக இருக்கக்கூடிய தைரிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ஃபேன் காயிலேருந்து வரக்கூடிய காற்றை குளிர்விக்க முடியும், ஹீட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பில்டிங் கோர் ஏரியா அப்படின்னு நீங்கள் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே சரி ஒரு மெக்கானிக்கல் ரூம்ஸில் இருந்து மெக்கானிக்கல் ரூம்குள்ளே இல்லை பேஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிளான்ட் ரூம்குள்ளே தான் வந்து பேசிக்கலாக நம்ம ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்ஸ் இருக்கும், வேரியபிள் ஏர் வாயிலிங் யூனிட்ஸ் வந்து கன்சர்ன் ரூம்குள்ளே இருக்கும். டெடிக்கேட்டட் ரூம்ஸான ஐடி ரூம்ஸு, கம்ப்யூட்டர்ஸ்லாம் வச்சுருக்க ரூம்ஸில் வந்து ஃபேன் காயில் யூனிட்ஸ் இருக்கும். பட் இந்த மெக்கானிக்கல் ரூம்குள்ளே தான் வந்து சில்லர்ஸ், டக்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ அப்போது என்றைக்குமே இந்த மெக்கானிக்கல் ரூம்லேருந்து மித்த ரூமுக்கு நீங்கள் டக்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க, சப்ளை டக்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை ரிட்டன் டக்ஸ் கொண்டு போகிறீங்க அப்படிங்கும்போது அது ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய பாத்தில் நீங்கள் டிசைன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டேர் கேஸ்க்கு அந்த பக்கம் மெக்கானிக்கல் ரூமை வச்சுக்கிட்டு அதுக்கு இந்த சைடில் உங்களுக்கு தேவையான ரூம்ஸு, எலிவேட்டர்ஸ், எக்ஸ்கலேட்டர்ஸு, டாய்லெட்ஸு, ஓகேங்களா, ரேம்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மெக்கானிக்கல் ரூமில் இருந்து நீங்கள் ஸ்டேரை க்ராஸ் பண்ணி தான் வந்து இது அத்தனை விஷயங்களுமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு டக்ட் ஒர்க் பண்ணும்போது சரி, நாளைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் பர்பஸ்லையுமே சரி, ஸ்டேர்ஸில் போய் நின்று நீங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதர் லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு டக்ஸ் கொண்டு போகிறதுமே ஈஸி. நாளைக்கு ஃபியூச்சரில் ஏதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி உங்களோட மெக்கானிக்கல் ரூமை சுற்றியும் நீங்கள் மித்த ரூம்ஸை நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து டக்ஸை கொண்டு போகிறதும் சரி, அங்கேருந்து ஏர் ஃப்ளோ, சப்ளை லைன்ஸு சரி, ரிட்டர்ன் லைன்ஸை கொண்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களா. ஸோ எப்பயுமே டிசைன் பண்ணும்போது மெக்கானிக்கல் ரூம்ஸை தனியாக ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் வச்சிடாதீங்க. ஸோ எல்லாத்துக்கும் சென்ட்ரலைஸ்டான ஒரு இடத்துல வைங்க. அப்படி இல்லாட்டியுமே வந்து ஸ்டேருக்கு பக்கத்தில் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஏன்னா நாளைக்கு அதை வழியாக க்ராஸ் பண்ணி போகும்போது நீங்கள் இந்த மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டி கேரி ஓவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த ப்ரொப்பலர் ஃபேனில் நாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மெட்டல் ஹூடில் 2 இன்ச் திக்னஸில் ஃபைபர் கிளாஸ் லைன்ஸ் டாப்ஸ்லையும் அதோட சைட்ஸ்லையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரொப்பலர் ஃபேனில் இருக்கக்கூடிய நாய்ஸஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரியே வந்து நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் ரூமை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமெல்லாம் பக்கத்தில் இருக்குது, ஸ்டோரேஜ் ரூம்ஸ் பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் ட்ரை வால்ஸை யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா. நான் ஸ்டென்டிவ் ஸ்பேஸஸாக இருக்கக்கூடிய ட்ரை வால் கன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதே வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் இருக்குது, அது ப்ரைவேட் ரூமு, அங்கே சவுண்ட்ஸ் அதிகமாக வரக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஹெவி மெஷினரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை டிசைன் பண்ணலாம். அப்போ தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சவுண்ட்ஸும் நாய்ஸும் உங்களுக்கு வந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அதே மாதிரியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வால்ஸோட திக்னஸு ப்ராப்பராக இருக்கணும். அதுக்கான பெயிண்டிங்ஸு யூஸ் பண்ணக்கூடிய பெயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்பெஷல் பெயிண்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மெக்கானிக்கல் ரூம்ஸில் ஒரு ஹீட்டிங் ப்ராசஸ், கூலிங் ப்ராசஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஸோ அப்போ ஈவன் சவுண்ட்ஸு கூட சில நேரத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் ரூம்ஸு இல்லை கான்ஃபரன்ஸ் ரூம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் ஒரு பார்ட்டிஷன் ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது மெக்கானிக்கல் ரூமில் இருந்து ஸோ அதுக்கு ஹெவி மெஷினரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பயன்படுத்துகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபலர் ஃபேன்ஸை நீங்கள் சீலிங்கில் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வெறும் கம்பி வச்சு மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது வைப்ரேஷன்ஸ்னால சவுண்ட்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஹேங்கர்ஸ் அங்கே பயன்படுத்தலாம். அந்த ஸ்ப்ரிங் ஹேங்கர்ஸில் உங்களுக்கு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைப்ரேஷனில் ஏற்படக்கூடிய நாய்ஸை வந்து நல்லிஃபை பண்ணிடும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து எல்போஸ் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது ஸோ அந்த எல்போஸை யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து சில மெத்தட்ஸ் இருக்குது. இந்த டைரக்ட் ஸ்கொயர் பென்ஸ் இருக்கக்கூடிய எல்போஸை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் நாய்ஸை அதிகமாக ஏற்படுத்தும். அப்போ பெட்டர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதர் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு லாங் ரேடியஸ் ஓகேங்களா லாங் ரேடியஸ் எல்போஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு பெட்டர் ஆர் குவைட்டஸ்ட் ஆப்ரேஷன்ஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாட்டியுமே வந்து ஸ்கொயரில் லாங் ட்ரையலிங் எட்ஜ் வெயின்ஸ் இருக்கக்கூடிய அந்த எல்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். பட் உங்களுக்கு குவைட்டஸ்ட் நாய்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ரேடியஸ் வெயின்ஸ் இருக்கக்கூடிய எல்போஸை யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு குவைட்டஸ்ட் நாய்ஸை வந்து உருவாக்கும். சரி, ஸோ நாய்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா குவைட்டஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா லாங் ரேடியஸ் வெயின்ஸ் இருக்கக்கூடிய எல்போஸை நீங்கள் பயன்படுத்துங்க. நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ண எங்கள் காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், எஸ்பெஷலாக சீமென்ஸ் எலன்படி டெல்டா பிஎல்சிஸ் ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ண எங்கள் காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தார், ஒமன், சவுதி மாதிரி நாடுகளில் போயிட்டு பில்டிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், பில்டிங் ஆட்டோமேஷன் கண்ட்ரோல் சிஸ்டம், ஹெச்விஏசி சிஸ்டம், எம்இபி ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்குள்ளே எஸ்பெஷலாக மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் கோஆர்டினேஷன் ரிலேட்டடான ஒர்க் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணணும். அது ரிலேட்டடான பேசிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அது ரிலேட்டடான ட்ரைனிங்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி இபி பவரே இல்லாத ஒரு இடத்துல சோலார் டிசி லைட் சிஸ்டம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு அதுக்கான சப்போர்ட்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை காட்டு மிருகங்கள்கிட்ட நீங்கள் பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மல் ஃபென்ஸ் எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸுக்கு பதிலாக சோலார் மூலமான எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸுக்கு தான் பயன்படுத்த முடியும். சோலார் ஆன்கிரிட், ஆஃப்கிரிட், ஹைப்ரிட் அப்ளிகேஷன், சோலார் ஸ்ட்ரீட்டில், சோலார் பம்ப் சர்வீஸஸ்க்கு தேவையான டிசைன், இன்ஸ்டாலேஷன், டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங், கன்சல்டன்சி, ட்ரைனிங் சப்போர்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜி பேசிக்ஸு, எம்இபி பேசிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, நீங்கள் வந்து இதர் ட்ரிபிளி பேக்ரவுண்டாக இருக்கலாம், இசி பேக்ரவுண்டாக இருக்கலாம், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டாக இருக்கலாம், அதர்வைஸ் அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஃபீல்டை பற்றி பேசிக்ஸை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நான் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, உங்களுக்கு டேரெக்டாக வந்து அட்டன் பண்ணுறது சிரமமாக இருக்குது, ஆன்லைனில் அட்டன் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கான சப்போர்ட்ஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்களோட காண்டாக்ட் லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.